நம்ம புதிய அடுப்பெல்லாம் கட்டியாச்சு. இதில் ஃபஸ்ட்டு ரெசிபி பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளை எப்பவும் சிக்கன் மப்பாஸும் கேரளா ஸ்டைலில் அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நல்லா ரோஸ்ட் ஆகி வருது. எல்லாம் தீரிச்சு அருமையான சிக்கன் மப்பாஸும் வெள்ளையப்பவும் நமக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து கரண்டிலெல்லாம் ஊற்ற போகிறது இல்லை, அப்படியே கமுத்திடலாம். ஃபஸ்ட்டு வந்து கிரேவியை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சாப்பிட முடியல. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஆனியன்ஸை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது வந்து மசாலாவுக்கு பட்டை, ஏலக்காவோட உள்ளுக்கு இருக்கிறது, கொஞ்சமாக கிராம்பு. முதல்ல இதை வந்து போட்டி பண்ணி எடுத்துடலாம். இந்த ஏலக்காய் பட்டை கிராம்பும் பிடிச்சாச்சு. இனி அடுத்ததான் மிளகா பிடிச்சிடலாம். மசாலா வந்து பொடி பண்ணி எடுத்தாச்சு. வெங்காயம் வந்து வணங்கிடுச்சு. இதில் வந்து பச்சை மிளகாயும் தக்காளியும் கட் பண்ணி போட்டுடலாம். இது வந்து வணங்குறது தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். இந்த வச்சு விடுங்க. போட வாங்கப்பா வாங்க. பவுலில் வந்து இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் பேஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்காக மிளகாத்தூளை, மஞ்சத்தூள், மல்லித்தூள், இது வந்து சதைச்செடுத்த மசாலா கூட்டு. இது வந்து தண்ணி ஊற்றி பேஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மசாலா பேஸ்ட் வந்து இதில் போட்டுடலாம். மசாலா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதில் வந்து சிக்கன் கட் பண்ணி வச்சு தான் ஆட் பண்ணிடுறேன். இது வந்து கறி லீவ்ஸ் போட்டுடலாம். நல்லா ரோஸ்ட் ஆகி வருது. இது வந்து தண்ணி தொளிச்சிடலாம். இது வந்து வெங்காயம் ஆனங்கிறதுக்கு தேவையான உப்பு தான் போட்டிருக்கு. இது வந்து 2ஆம் பால் இந்த சிக்கன் கறியில்.
தேங்காயோட ஒன்றாம்பால். வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றணும். இது வந்து வெள்ளையப்போ ஊற்றிக்கலாம். அதுக்காக இந்த கல் வந்து ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சிடலாம். அப்படியே ചൂടില്ലാത്തതിനാലേക്ക് பார்த்தீங்களா நான் ரீசன் இல்லை தீ ரீசன் எடுத்துங்க. அதை மட்டும் காமிச்சிடாதீங்க. கட் வேகு வேகு. ஐ ஐ அருமையான சிக்கன் மப்பாஸும் வெள்ளையப்பவும் நமக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து கரண்டிலெல்லாம் ஊற்ற போகிறதில்லை, அப்படியே கமுத்திடலாம். இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து கிரேவி டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப சூடாக இருக்குது. ஓ இது இந்த இருக்குமே. விட்டு கஞ்சி வச்சோம். அம்மா எடுத்து வச்சு நல்ல தருவாங்க. அது வந்து நெஞ்சத்து பாவம் இருக்குது, அப்படி தான் இருக்கும். எனக்கு அதுக்கு அதில் போட விஷயம் அது அதில் வறுக்கிறது லெக் பீஸில் நல்லா இருக்கும். கறி